குரட்டை. இந்த குரட்டையை வச்சு ஒரு படமே எடுத்திருக்காங்களாமே. குரட்டை ஒரு தீராத வியாதியாமே. ஹோமியோபதியால இந்த குரட்டையை சரி பண்ண முடியுமா? நிச்சயமா சரி பண்ண முடியும். திஸ் இஸ் டாக்டர் எஸ்தர். வெல்கம் டு தாரா டாக்ஸ். ஸ்னோரிங், அதாவது குரட்டை. இதுக்கு அப்படி இப்படின்னு பல காரணங்கள் ஒன்றும் இல்லைங்க. நார்மலாக நீங்கள் தூங்கும் பொழுது அப்ஸ்ட்ரக்டட் ஏர்வேஸ், அதாவது உங்கள் மூச்சுக்கு போகிற குழாயில் சளி போன்ற விஷயங்கள் ஏதாவது அடைச்சிருந்தா கூட இந்த ஸ்னோரிங் வர உங்களுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நான் தூங்குனாலே என் மனைவி பக்கத்தில் வரமாட்டாங்க, பல வருஷமாக எனக்கு இந்த குரட்டை இருக்குங்க, பிள்ளைங்க எல்லாம் டிஸ்டர்ப் ஆவாங்க அப்படின்னு சொல்கிற பேஷண்ட்டா நீங்கள்? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. அப்படி உங்களுக்கு குரட்டை இருந்துச்சுன்னா உங்களை பற்றின ஒரு சில விஷயங்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களை பற்றி நான் கேஸ் எடுத்துகிட்டு உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறேன். ஆஃப்டர் தட் உங்களுக்கு குரட்டை இருக்கா இல்லையான்னு இதே கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்க. தேங்க்யூ.